பக்கிங்ஹாம் கேனல் வந்து கிட்டத்தட்ட ஒரு 750 கிலோமீட்டர்ஸ் ஸ்ட்ரெச்சில் இருக்கக்கூடியது. ஆந்திரா காக்கிநாடாலேருந்து நமக்கு சதன் விழுப்புரம் வர இந்த பக்கிங்ஹாம் கேனல் வந்து மேன்மேடாக பிரிட்டிஷ் பீரியடில் வந்து உருவாக்கப்பட்ட ஒரு கேனல். இந்த கிராபால உயிர் வாழ முடியாது. ஹீட் அப்படிங்கிறது நம்மளுக்கு இந்த பூமிக்கு ரொம்ப முக்கியமானது. முதலாக டெம்பரேச்சரில் ஒரு மாற்றம் ஏற்பட்டதுனால தான் கடல் பகுதியில் முதல் உயிரினமே வந்து உருவானுச்சு. ஸோ அங்கே உருவானது தான் நம்ம இங்கே டெவலப் ஆகி அது அவ்வளோ பெரிய பில்டிங்கை கட்டுற அளவுக்கு டெவலப் ஆகி இங்கே நம்ம அதுவே ஒரு பிரச்சனையாக மாறி இங்கே வந்து நம்ம நின்று பேசிக்கிட்டு இருக்கோம். டூ டிகிரி டெம்பரேச்சர் ரைஸை நம்ம எப்போ ரீச் பண்ணுறோமோ அப்போ 99% வந்து கோரல் ரீஃப்ஸ் வந்து காணாமல் போயிடும் அப்படின்னு சொல்லி ஐபிசிசியோட ரிப்போர்ட் சொல்லுது. ஏற்கனவே நம்ம 1.5 டிகிரிக்கு க்ளோஸராக போயிட்டுருக்கோம். நம்ம என்ன பண்ணலாம், ஒரு சொசைட்டியாக நம்ம இதுக்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத ஒரு விதை போட்டிருக்காங்க. இந்த மாதிரி இந்த இடத்துக்கு நான் முதல் முறையாக வரேன். அதுக்கு முதல் நன்றி பூவுலகு நண்பர்களுக்கு. ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தது. ரைட் ஃப்ரம் சீயிங் த பேர்ட்ஸ். ஒரு பக்கம் வந்து எவ்வளோ எக்ஸைட்மெண்ட் இருந்தாலும் இன்னொரு பக்கம் அது பார்க்கும்போது லைக் த சேம் அமௌண்ட் ஆஃப் த பொல்யூஷன் வேஸ்ட்டு அதுவும் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருந்தது. அண்ட் த பயோடைவர்சிட்டி ஹியர் இதெல்லாம் வந்து இன்னொரு 5 இயர்ஸ் இருக்குமா என்னன்னு கூட தெரியல. நம்ம நேச்சர் எந்த அளவுக்கு நம்ம அழிச்சிருக்கோன்றது வந்து இந்த மாதிரி நேச்சர் உட்காந்து தான் நமக்கே புரியுது. ஃபர்ஸ்ட் வரும்போது கொஞ்சம் டர்ட்டியாக இல்லை, இப்போ கொஞ்சம் நிறைய குப்பைலாம் இருக்குது, தேவையில்லாத குப்பைலாம் இருக்குது. நான் வந்து ஃப்ரம் 6th ஸ்டாண்டர்ட்லேயே வந்து எனக்கு பூவுலகி நண்பர்களோட மின்மினி அந்த மேகசைன்ஸ்லாம் வந்து படித்து தான் நான் வளர்ந்தேன். ஸோ அப்போலேருந்தே நான் நிறைய யோசிக்க ஆரம்பித்தேன், எப்படி இந்த ஒவ்வொரு டிகிரேடேஷன் நடக்குது, எக்ஸ்ட்ராக்ஷன் நடக்குது, எப்படி ஹியூமன்ஸ் வந்து அந்த மைண்ட்ஃபுல்லான திங்ஸ்லாம் வந்து பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி. What I was expecting was a trekking kind of experience, and I think it has opened a lot of perspectives to me. I got to know about a lot of species. And I have also studied a few when I was preparing for a few competitive exams. So I have studied a few of whatever was discussed by the geologists. I was glad that I could relearn and just revise and think about all those things. பொலிட்டிக்கலாகவும் எப்படி நம்ம அதை பார்க்கணும், ஸோ அதோட இம்பாக்ட்ஸ்லாம் இப்போ எந்த லெவலில் இருக்குது, ஆக்ஷன்ஸ் நம்ம எந்த லெவலில் க்ரியேட் பண்ணணும், நம்ம எந்த லெவலில் இருக்கோம் அப்படிலாம் பார்க்கும்போது we are lagging behind. அந்த ரியல் சொல்யூஷனுக்காக ஒர்க் பண்ணணும் அப்படின்றத பற்றி தெரிய வந்தது. எப்படி அந்த ரிவர் வந்து பொல்யூட் ஆகிருக்கு, எவ்வளோ ஃபோமோ அந்த பொல்யூஷனும் நம்மளுக்கு பார்க்க தெரியுது. பிளாஸ்டிக்காக இருக்கட்டும், ஃபோமாக இருக்கட்டும், அதில் வந்து அந்த ஆல்கே சேர்ந்து ஒரு மாதிரியான ஸ்மெல் வர இருக்கிறதும், அங்கே அந்த ஈக்கோ சிஸ்டம் இருக்கிறது அப்படியே டேமேஜ் ஆகிறது நம்ம கிளியராக இங்கே நம்ம பார்த்தாலே தெரியும். ஸோ அவ்வளோ டேமேஜ் ஆகிற இது நம்ம இன்னும் பார்த்துட்ருக்கோன்றதே கொஞ்சம் சுகமான விஷயம் தான். டெவலப்மெண்ட் நிறைய பேசுகிறோம், அதை வந்து சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட்னு பேசுகிறோம். ஆனால் வந்து நம்ம ரியாலிட்டியில் இந்த மாதிரி ஒரு கிரவுண்ட் வாக் வந்து பார்த்தா தான் தெரியுது, அது எல்லாமே வெறும் பேச்சாக தான் இருக்குது. அது வந்து நான் வெறும் நியூஸ் பேப்பரில் படிக்கிற ஒரு வேர்ட்ஸாக மட்டுமே தான் இருக்குது. இன்னும் சமுதாயத்தில் கடைசி வரலும் வந்து போய் சேரலை, டிஸ்ட்ரக்ஷன் நடந்துகிட்டே இருக்குங்கிறத ஒரு நேராக பார்த்தேன் இன்றைக்கி. ஸோ தட் வாஸ் வெரி இம்பாக்ட்ஃபுல் ஃபார் தட். Actually a very unique nature walk that I've been on, because nature walkனா நம்ம பொதுவாக என்ன நினைப்போம், ஃபாரஸ்ட்டில் போய் ஏதாவது பண்ணுறது இல்லை ரொம்ப சீனிக்காக இருக்கிற மாதிரி ஒரு இடமா இருக்கும்னு நினச்சேன். பட் I think this was better for me because I learned so much more than what I would have learned if I'd maybe gone to a forest or maybe seen something that was untouched, because this is more of the reality of what things are. So I'm very grateful to have been here today and learned about all of this.